வண்டி ஓட்டிகிட்டு இது ஓட்டினோம்னா கொஞ்சம் என்ன சொல்கிறது, கால் ரொம்ப பின்னாடி இருக்குங்க. நம்ம வண்டி கொஞ்சம் கிட்டால இருக்கும். ஏன்னா நம்ம கைக்கு செட் ஆக கொஞ்சம் டைம் ஆகும். ஏன்னா அது ஓட்டிகிட்டு இது ஓட்டுறப்போ நமக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கு இல்லையா. ஆனால் ஹைட்டு பரவாயில்லைங்க, உண்மையாலுமே வந்து நமக்கு ஹைட்டு வந்து நல்லா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க, சூப்பராக இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு ரைடு விட்டு பார்ப்போம், விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பைக் ரிவ்யூ பண்ணுவோம். ஏன்னா ஓட்டாமல் நமக்கு தெரியாது. ஸோ ஆங்கிள் வேறு பைக்குக்கு தகுந்த மாதிரி மாறுங்க, இதில் எப்படி இருக்குன்னு வேறு தெரியலிங்க. ஸோ டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். ஸ்பீடோ மீட்டர் கனெக்ட் பண்ணாதனால நமக்கு எவ்வளோ ஸ்பீடு போகுதுன்னு தெரியல. பட் ஆனால் நல்லாயிருக்கு. அந்த ஆங்கிள் பொசிஷன் இருக்குது இல்லையா, ஸோ ரைடிங் பொசிஷன் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குது. நல்ல ஒரு சின்ன ஹேண்டில் பார் கொடுத்துருக்காங்க. அதனால் நம்ம ஓட்டுறப்போ நமக்கு வந்து எப்படி சொல்கிறது, நல்ல லுக்கு இருக்குது. சேம் R15 மாதிரின்னு வைங்களே. 5 கியர் தான். ஸோ நான் 6வது கியர் போட ட்ரை பண்ணேன். பட் பார்த்திங்கன்னா 5 கியர் தான் இருக்குது. 5 கியர் பத்தலைங்க நிஜமா, இன்னொரு கியர் கொடுத்துருக்கலாம். பட் ஸ்பீடு ஓகே. ஸோ மிரரும் பார்த்திங்கன்னா நல்லா சேம் R15 நேக்கடு வெர்ஷன்னே சொல்லாங்க இதை. ஸோ அப்படி தான் இருக்குது. பிரேக்கிங் சூப்பராக இருக்குது. ஸோ கீர் இண்டிகேஷன் காட்டுறது ஓகேவாக இருக்குது. ஆனால் வண்டி நிறுத்துகிறப்போ கொஞ்சம் நமக்கு டக்குன்னு கண்ட்ரோல் வரல. ஸோ அதுக்கு கொஞ்சம் டைம் ஆகுது. ட்ரெயினிங் எப்படி இருக்குது பார்ப்போம். ட்ரெயினிங் நல்லா இருக்குங்க, ஈஸியாக இருக்குது. ட்ரெயினிங்க்கு எந்த ஒரு கஷ்டமுமே இல்லை, அசல்ட்டாக திரும்பலாம். நல்லா இருக்குது. ஓகே. இந்த எப்படி சொல்கிறது, இதுதான் பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்குது. எப்படி இந்த லைட் அதாவது இவ்வளோ சன்லைட்லேயே நமக்கு வந்து கிளியராக தெரியுது. கொஞ்சம் கூட வந்து இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் டிம்மே ஆகலை. ஸோ அது நல்லா பிரைட்டாக தெரியுது. ஸோ அந்த ரைடிங் ஆங்கிள் நல்லா இருக்குங்க. ஸோ கொஞ்சம் படுத்துக்கிட்டு ஓட்டுற மாதிரி தான் இருக்குது. பட் ஆனால் பெயின் அவ்வளோக்கா இல்லை, ரொம்ப படுத்துட்டு ஓட்டுற மாதிரி இல்லை. R15 வந்து கொஞ்சம் ரொம்பவே படுத்துட்டு ஓட்டுற மாதிரி தான் இருக்கும். நம்ம எப்படி சொல்கிறது, இந்த இடம் வந்து வலிக்கும். பட் இதில் வந்து அப்படி ஒன்றும் இல்லை. கொஞ்சம் நேராக நம்ம உட்காந்துருக்கலாம், வேறு ரிலாக்ஸாக உட்காந்து ஓட்டுற மாதிரி இருக்குன்னு வைங்களேன். ஸோ எந்த ஒரு இதுவும் இல்லை. கிளச்சு ஃப்ரீயாக இருக்குது, கிளச்சு பிடிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இல்லை, லூஸாக இருக்குது. வாப்ளிங் இருக்கான்னு பார்ப்போம், ஹேண்டில் பார் வாப்ளிங். ஸோ ஸ்டெடியாக போகுது, எந்த ஒரு ப்ராப்ளமுமே இல்லைங்க. ஸோ நல்லாயிருக்கு ஓட்டுறப்போ. பிரேக்கிங் கண்டிப்பாக சொல்லி ஆகணும், நல்லாயிருக்கு. அதே மாதிரி பின்னாடி உட்காந்துருக்கிறவர் பார்த்திங்கன்னா வலிக்கிட்டு வராரு. ஸோ கட் சீட்டு வந்து நல்லா கொடுத்துருக்காங்க. கப்புள்ஸ்க்குலாம் அது மேபி யூஸ் ஆகலாம். ஆரன் இன்னும் கொஞ்சம் லவுடாக கொடுத்துருக்கலான்னு தோணுது. ஸோ நம்ம பைக் ஓட்டிகிட்டு இது ஓட்டுறதுனால நமக்கு ஆரன் சவுண்ட் ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி ஃபீலு. பட் நார்மலாக பார்த்திங்கன்னா ஓகேவாக தாங்க இருக்குது. ஸோ நார்மல் பைக்கு நீங்கள் வந்து ஒரு 100 சிசிலேருந்தோ 110 நீங்கள் வந்து 150 சேஞ்ச் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த பைக் எடுக்கலாம். உங்களுக்கு எந்த ஒரு என்ன சொல்கிறது, கம்ஃபர்டபுள் வந்து குறையே இல்லை. ஸோ கரெக்டாக இருக்குது, எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் நீட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் ஹேண்டில் பண்ண. ஃபஸ்ட்டு கொஞ்சம் வந்து சிரமமாக இருக்கும். பட் கொஞ்சம் தூரம், இப்போ நான் கொஞ்சம் தூரம் தான் ஓட்டினேன், எனக்கு கொஞ்சம் பழகிருச்சு. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கே பழகிருங்க. ஸோ இதுக்குள்ளே விட்டுறலாம். நம்ம ஃபேவரட் ஸ்பாட் இது தான். பிரேக்கிங் பக்காவாக இருக்குது, பிடிச்ச உடனே நிற்கிறான், வேறு லெவலில் இருக்கான். ஸோ இங்கே நிழலாக இருந்தால் நல்லாயிருக்கும். பட் ஆனால் இங்கே நிழல் இல்லைங்க, இந்த இடம் தான் நிழலாக இருக்குது. அங்கே போய் பார்ப்போம், நிழல் இருந்தால் அங்கே நிறுத்தி வண்டி வந்து ரிவ்யூ பண்ணுவோம். இல்லை அப்படின்னா ஸோ இந்த இடத்துலையே எங்கேயோ ஒன்று பார்க்கலாங்க. ஓகே, நிழலுக்கு வாய்ப்பே இல்லை போலையே. ஸோ அங்கே கொஞ்சம் நிழல் இருக்குது. ஸோ அங்கே போயிடும். ஸோ கால் ஈஸியாக எட்டுதுங்க, எனக்கு பாருங்களேன். ஸோ நம்ம ஹிமாலயன் வந்து நம்ம ஹைட்டாக இருந்தது இல்லையா, இது வந்து நம்ம கால் நல்லாவே எட்டுது. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஷார்ட் ரைடர்ஸ்க்கு ஓகேவாக தான் இருக்கும் இந்த பைக்கு. ஸோ இந்த பைக்கோட லுக்கு பாருங்க.
இந்த கீ வந்து அப்போ இருந்தே இதே மாதிரி தான் இருக்குது. ஸோ ஜிக்ஸரில் கொஞ்சம் இது வந்து மொத்தமாக கொடுத்துருப்பாங்க. நான் இருந்தப்போ இது வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கு. இது வந்து ஹைபூசா கீ டைப் அப்படின்னு சொல்லுவாங்க அப்போது. ஸோ இது வந்து நல்லாயிருக்கு. கீ சூப்பராகவே இருக்குது. கீ போட்டோம் அப்படின்னா ஆன் பண்ண உடனே நமக்கு இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் வேறு லெவலில் இருக்குது. ஸோ வார்னிங்லாம் பார்த்திங்கன்னா ரெட்டில் கொடுக்காம ஆரஞ்சில் கொடுத்துருக்காங்க. ஸோ அது மேபி வந்து ரெட்டு ஆனால் அது ஏதோ ப்ராப்ளமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ காரில் இருக்கிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். கீர் இண்டிகேஷன் கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்பீடோமீட்ரு, அப்புறம் டைம் இருக்குது, கிலோமீட்டர் இருக்குது, ஃபியூல் இண்டிகேட்டரு, ஆர்பிஎம் மீட்ரு, ஸோ நிறைய கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்திங்கன்னா ட்ரிப் ஏ, ட்ரிப்பு பி, ஸோ 2 இருக்குங்க. ட்ரிப் ஏ, ட்ரிப்பு பி இருக்குது. ஸோ இதுதாங்க பைக்கு. எனக்கு இதில் வந்து ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது இந்த பச்சை கலரில் ஒரு இது கொடுத்துருக்காங்க இல்லையா. ஸோ இது வந்து ப்ளூ எடிஷனில் மட்டும்தான் வருது. பிளாக்லேயும் சில்வர்லேயும் இது கிடையாது. ஸோ இது ஒன்றும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த இடத்துல. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல, அப்புறம் இங்கே, ஸோ ஃப்ரண்ட் வீல்லையும். ஸோ அந்த மாதிரி அந்த இது வந்து கொஞ்சம் நல்லா இருக்குன்னு வைங்களேன். நைட்டு லைட் டைம்லலாம் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். பின்னாடி டெயில் லைட்டு, ஸோ இண்டிகேட்டர்ஸ் நார்மல் தான். அதே மாதிரியே டுவல் எக்ஸாஸ்ட்டு. ஸோ சவுண்டு ஒன்றும் பெருசாக இருக்காது, நான் அது உங்களுக்கு காட்டுறேன். அப்புறம் சாக் அப்சர்வர், ஸோ நல்லாவே இருக்குது. அட்ஜஸ்டபிள் சாக் அப்சர்வர் தான் நினைக்கிறேன், எதுவும் இல்லை. ஸோ இதில் வந்து எஸ்சிபி, அதாவது சுசுகி எக்கோ பெர்ஃபார்மன்ஸ் சொல்லிட்டு ஒன்று வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. இது அப்போ இருந்தே இருக்குது, ஜிக்ஸர் வந்த புதுசுலேருந்தே இது இருக்குது. ஸோ மைலேஜ் வந்து நல்லா வரணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் ஜிக்ஸர் வந்து வச்சுருக்கோம். ஸோ ஜிக்ஸர் நார்மல் ஜிக்ஸர் இருக்கு இல்லையா, ஸோ அது வந்து நான் ஓட்டியிருக்கேன். ஓட்டின வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு 50 வந்து தாராளமாக மைலேஜ் வரும். ஸோ இதுவும் அவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணலான்னு நினைக்கிறேன். மேபி 45 to 50 கண்டிப்பாக எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அந்தளவுக்கு வந்து மைலேஜ் வரும். ஸோ இந்த கார்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபுல் ஃபோர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது ஃபுல்லாக வந்து எந்த இன்ஜின் கீழே வரைக்கும் வருது. ஸோ இது இதாக இருக்குது. பட்டு இது வந்து ஏர் கூல்டு தான் நினைக்கிறேன், ஆயில் கூல்டு இல்லைன்னு நினைக்கிறேன். ஆயில் கூல்டு இருந்தால் ரேடியேட்டர் கொடுத்துருப்பாங்க. பட் ரேடியேட்ரு எனக்கு எதுவும் கண்ணுக்கு தெரியலை. ஸோ இது வந்து மேபி ஏர் கூல்டாக தான் இருக்கும். ஸோ டிஸ்க் சைஸும் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கு. பிரேக்கிங் ஓகே, ஏபிஎஸ் தான். ஸோ டுவல் சேனல் ஏபிஎஸ்ஸாக தான் இருக்கும். ஸோ நல்லாயிருக்கு. இது வந்து சேர் அடிக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு மக்காட். ஸோ பேக் சைடு வந்து இதாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா இது ரிமூவபிள். ஸோ ஜிக்ஸரில் அப்போ இருந்தே இருக்குது இல்லையா. ஸோ இது வந்து கழட்டிக்கலாம். கழட்டினோம்னா ஒரு லுக்கு கிடைக்கும். ஸோ அதுக்காக வந்து இது. ஸோ சீட்டு குஷன் பார்த்திங்கன்னா அவ்வளோக்கா இல்லை. ஸோ கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்குது. நம்ம வண்டி ஓட்டுறதுனால இது கொஞ்சம் அப்படி இருக்குன்னு நினைக்கிறேன். பட் ரைடருக்கு வந்து குஷன் சூப்பராக இருக்குது. பட் பில்லியனுக்கு வந்து குஷன் கொஞ்சம் கம்மி தான். ஸோ அந்தளவுக்கு கொடுக்கல. லாங் ரைடப்போ கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்காது. பட் ஆனால் எப்படி சொல்கிறதுனா, நமக்கு இந்த எண்டிங் வந்து ஓகே, பிடிச்சிக்கிறதுக்கு கொஞ்சம் grip இருக்கும். பிரச்சனை இல்லை. R15 பார்த்திங்கன்னா பின்னாடி எதுவும் இருக்காது, மொட்டையாக இருக்கும். இதில் கொஞ்சம் பிடிச்சிக்க grip இருக்கும். இதை பிடிச்சிக்கலாம். லேடிஸ் ஹேண்டில் வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. லேடிஸ் ஹேண்டில் வச்சு இங்கே பிடிச்சிக்கலாம். அது ஸ்டார்ட். ஸோ அந்த பீட் மட்டும் பார்க்கலாம் எப்படி இருக்குங்க. ஸோ நல்லாயிருக்கு. சைலன்சர் கிட்டால் வந்தோம் அப்படின்னா நமக்கு அந்த பீட் நல்லாயிருக்கு, கேட்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஸோ கொஞ்சம் அந்த பக்கம் வந்துட்டோம் அப்படின்னா சவுண்ட் நார்மலாக ஒரு டீசெண்டான சவுண்டு நல்லா இருக்குங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா GixxerSF. ஸோ எப்படி இருக்குது, ப்ளூ கலர், அந்த அந்த பச்சை கலர் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்கிறதுலாம் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. ஸோ நைட் டைம் லைட் ஏரியறப்பெல்லாம் பார்த்திங்கன்னா அது நல்லா ஜொலிக்கும். ஸோ நல்லாயிருக்கு. எனக்கு இதில் பிடிச்சது ஹேண்டில் பாரும், அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டரும். விண்டு ஷீல்டு மட்டும் கொஞ்சம் பெருசாக கொடுத்துருந்தா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட்டு சின்னதாக கொடுத்துட்டாங்க. ஸோ இது வந்து ஃபோல்டபுள் மிரர்ஸ் தான். ஸோ நார்மல் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி காட்டுறேன். இது வந்து டால்ஃபின் நோஸ் மாதிரி இருக்கும் டூமு. ஸோ இதுதான் பார்த்திங்கன்னா இந்த லைட் வெளிச்சம், ஒயிட் கலர் லைட்டு தான் கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குது லைட் வெளிச்சம். ஸோ இண்டிகேட்டர் பார்த்திங்கன்னா, பட் இதுக்கு வந்து ஹசார்ட் சுவிட்ச் கொடுக்கல. ஸோ ஹசார்ட் லைட் கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். இண்டிகேட்டரு டீசெண்டான இண்டிகேட்டர் தான், எல்இடி இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ ஹாலஜன் இண்டிகேட்டர் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ பேக்கில் எல்இடியும் பார்த்திங்கன்னா நல்லா இருக்குங்க. ஸோ அவ்வளோதான். சரி ஓகே, அப்படியே வண்டி பார்ப்போம். ஸோ வெயிட்டும் பார்த்திங்கன்னா ஈஸியாக தாங்க இருக்குது. நம்ம மீட்டியார் ஓட்டிட்டு இதெல்லாம் ஓட்டினோம்னா நமக்கு வெயிட் ஈஸியாக தான் இருக்குது. ஸோ ஒன்றும் கஷ்டமாக தெரில. ஸோ இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் பேனலும் பார்த்திங்கன்னா இந்த ஹேண்டில் பாரும் ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. கியர் லிவர் பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ ஃப்ரண்ட்டு மட்டும்தான். ஸோ நார்மல் ரேஸ் பைக்கில் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ ஃப்ரண்ட்டு மட்டும்தான் இருக்கும் நமக்கு, பேக் இல்லை. பிரேக்கிங்லாம் ஆனால் சூப்பராக இருக்குங்க. ஏபிஎஸ் தான் கண்டிப்பாக. ஏன்னா அப்போயே பார்த்தீங்கன்னா ஏபிஎஸ் தான் விட்டாங்க. இப்போ கம்பல்சரி டுவல் சேனல் ஏபிஎஸ் அப்படிங்கிற ஒரு இது தான் பார்த்தீங்கன்னா PS6 வந்திருக்கு. அதனால் வந்து டுவல் சேனல் ஏபிஎஸ் தான். ஸோ இப்போ பேக் பிரேக் மட்டும் தான் பிடிக்கிறேன், நல்லா தான் இருக்குது. ஸோ எந்த ஒரு ட்ரிஃப்ட்டு அண்டு ஸ்கிட் ஆகிற மாதிரியோ அந்த மாதிரி எந்த ஒரு இதுவுமே தெரில.
நல்லா இருக்குன்னு வைங்களேன். இந்த ப்ரைஸுக்கு இது ஒர்த்தா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ஒர்த்து தான். ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு பிராண்ட் ஃபேன்ஸ் இருப்பீங்க இல்லையா? ஸோ ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா சுசுக்கின்னா ரொம்ப பிடிக்கும், ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா யமகா ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த டைப்பில் பார்க்குறப்போ சுசுக்கி ஃபேன்ஸ் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பைக்கு வந்து பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா R15க்கு இதுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு 30,000 தான் பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட். ஸோ உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி வந்து வண்டி மாறுங்க, அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. அண்டு உங்களுக்கு வேறு ஏதாவது பைக் ரிவ்யூ வேணும்னாலும் கீழே மென்ஷன் பண்ணுங்கள், நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். சரி, ஓகேங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆள் கொடுத்துருங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், பாய்.